ஹாய் ஹலோ வியூஸ், நம்ம பிஒய் கார் எக்ஸ்ட்ரீஸ் மொகப்பேர் பிரான்ச்லேருந்து இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கியா சைரஸ் வண்டி வந்திருக்கு. ஸோ இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்துட்டு உள்ளே வந்துட்டு ஆம்பியன்ஸ் லைட் இல்லை. ஸோ வந்துட்டு அவர் வந்து வேறு வண்டியில் பார்த்துருக்காரு. ஸோ அதே மாதிரி இந்த வண்டியில் பண்ணணும்னு நமக்கு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த வண்டியில் ஆம்பியன்ஸ் லைட் பண்ணுறோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் வந்துட்டு டேஷ் கேமரா பண்ணுறோம், ப்ளஸ் அன்ஃபிலிம் பண்ணுறோம். ஸோ இதோட வீடியோஸ் எல்லாமே நம்ம இதில் பார்க்கலாம். வாங்க வியூவர்ஸ்.